சக்சஸ் பண்ண முடியுமா அப்படின்னா இது வந்து உங்களுக்கு இது கேரண்டியான தொழில் நம்ம சொல்ல முடியாது ஏன்னா ஒரு மாசம் இப்ப நம்ம 100 எண்ணெய் இருக்குதுன்னா அந்த 100லயுமே கறவை வராதுங்க 10 எண்ணெய் அரை நேரம் கறக்கும் 2 எண்ணெய் ஒரு நேரம் கறக்கும் ஒரு 10 எண்ணெய் செனையாவும் நிற்கும் அப்ப நம்ம ஏவரேஜ் பண்ணி பாக்குறப்ப நமக்கு வந்து ஒரு 100 எண்ணெய் இருக்குது அப்படின்னா நம்ம டெய்லி ஒரு 600 லிட்டர் ஊத்துனா அப்படின்னா தான் ஒரு 6 லிட்டர் ஏவரேஜ் பண்ணா தான் நம்ம கூலிக்காரங்களுக்கு கூலி கொடுக்க முடியும் தீவன செலவு இருக்கு அப்படின்னா தான் நமக்கு ஒரு லிட்டருக்கு நமக்கு ஒரு 2 ரூபா நிற்குங்க ஒரு நேரம் செனை நிற்காம போக ஒரு மாடு அந்த மாதிரி நம்ம கழிக்கிற மாதிரி இருக்கும் இது வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டா ஒரே ப்ராஃபிட்னு சொல்ல முடியாது உங்களுக்கு ஏறக்குறையா போன இது எல்லாமே நம்ம டேக்கிள் பண்ணி போனோம் அப்படின்னா தான் ரொம்ப நாள் நிலைச்சு நிற்க முடியும் பக்குவம்னு ஒன்று இருக்குங்களா நிறைய பேர் வந்து இந்த கஞ்சி தண்ணி ஊற்றி வைக்கிறாங்க தவிடு போட்டு வைக்கிறாங்க நம்ம வந்து இதுல அந்த சின்ன மாடு பெரிய மாடுங்கிற வித்தியாசம்லாம் எதுக்குமே கிடையாது தவிடுன்னு எடுத்துட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் பில்லுன்னு எடுத்துட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அதான் வேண்டான்னு வைக்கிறத தான் நம்ம வேஸ்ட்டை தான் தூக்கி போடுமே தவிர நம்மளா கம்மி பண்ணி போகணும் ட்ரை ஃபீட் கொடுக்கறது